கண்டதை சாப்பிட்டு லிவர்ல கொழுப்பு சேர்ந்துடுச்சா? என் அறிவாளுக்கு வேலை வந்துடுச்சு. லிவர் கொழுப்ப வெட்டி எரிஞ்சு என்சைம்களை சீராக்கி உன் லிவரை மறுபடியும் ஒரு சிங்கமா மாத்துறதுதான் இந்த பூண்டோட வேலை. என் பேரு பீட்ரூட். உன் லிவருக்கு நான் தான் பாடி கார்டு. உள்ள இருக்கிற தேவையற்ற கொழுப்பை எரிச்சு வீக்கத்தை குறைச்சு உன் லிவரை புதுசு போல ரீபேர் பண்ணுவேன். லிவர் டேமேஜ் ஆகிடுச்சா? பயப்படாதே. என் ஆன்டி ஆக்சிடென்ட் டார்ச் வச்சு பேட்டி லிவர் காயங்களை வெல்டிங் பண்ணி சரி பண்ணிடுவேன். என் கூட கொஞ்சம் மிளகு சேர்ந்தா போதும். என் பவர் முன்னாடி எந்த நச்சும் நிக்க முடியாது. உன் லிவரை புதுசு போல மாத்தி தருவேன். வெளியில கண்டதை சாப்பிட்டு உன் லிவர் செதஞ்சு போயிருக்கா, இல்ல கொழுப்பு பிடிஞ்சு வீங்கி கிடக்கா, கவலைப்படாதே. இந்த லெமன் கிட்ட இருக்கிற ஹெஸ்பெரிடின் உனக்கு கவசமா நிக்கும். அழுக்கு அள்ளி போட்டு லிவரை சுத்தமாக்காம இந்த லெமன் விட மாட்டேன்.